Hey guys, welcome to new video. ஸோ இன்றைக்கி என்ன பிளான்னா ஆர்எக்ஸ் ஒர்க் ஷாப்பில் விட்டுருந்தேன் ஒரு 2 நாள் முன்னாடி. அதில் கொஞ்சம் வாப்ளிங் ப்ராப்ளம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, கிளச் நாய்ஸும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதில் அப்போ கிளச் ரப்பர் மாற்ற சொல்லியிருந்தேன். இந்த 2 மட்டும் இல்லை, இன்னும் வேறு என்னென்னு நான் உங்ககிட்ட பைக்கில் சொல்லிக்கிட்டே போகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம எதில் போகிறோன்னா, என் அண்ணனோட ராயல் என்ஃபீல்டு என்கிட்ட இருக்குது. இந்த வண்டியை கொண்டு விட்டுட்டு நம்ம வண்டி எடுத்துகிட்டு வர போகிறோம். இதில் என்ன பிரச்சனை பார்த்திங்கன்னா, இப்போ ரீசெண்டாக இதில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. ஸோ சைட் பாக்ஸ் எல்லாம் ஃபுல்லாக உடஞ்சி போச்சு. ஹேண்டில் பெண்டு, ஃபோர்க் பெண்டும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதை கொண்டு விட்டு நம்ம வண்டி எடுத்துகிட்டு வர போகிறோம். ஓகே காய்ஸ், அப்போது வீடியோக்குள்ளால் போகலாம். ஓகே கைஸ், நான் வண்டியை கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். ஃபோம் பண்ணிலாம் வாஷ் பண்ணல, ஜஸ்ட் ரஃப்பாக தான் வாஷ் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு பக்கம் மிரரையும் கழட்டிட்டேன், எப்படியும் உடஞ்சிருச்சு. அப்புறம் அந்த ஹேண்டில் பெண்டெல்லாம் அங்கே போய் தான் மாற்றணும். அவன்கிட்ட சொல்லி புது ஹேண்டில் தான் போட சொல்லும். ஓகே, அப்போ நம்ம கிளம்பலாம். பெட்ரோல் காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1.5 மாதமாவது இருக்கும். ஓகே கைஸ், அப்போ நான் போய் பெட்ரோல் வாங்கிட்டு வரேன். கொடுக்கலாம். அப்போது பெட்ரோல் வாங்கிட்டு வந்தாச்சு. நான் இந்த ஃபனலை வச்சு தான் ஊற்ற போகிறேன் பெட்ரோலை. இது வேறு யாருதும் இல்லை, என் அக்கா பையனோட டாய் தான். ஓகே கைஸ், இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்ட் ஆகிடுச்சு கைஸ். நம்ம இப்போ ஒர்க் ஷாப் தான் போயிட்டுருக்கோம். என் வீட்டிலேருந்து ஒர்க் ஷாப் 12 to 30 கிலோமீட்டர்ஸ் அவே இருக்கும். இப்போது அதுக்கு வண்டி வேறு நல்லா வச்சு செஞ்சிருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்மில் காசு எடுக்கலான்னு வண்டியை ஸ்டாப் பண்ணேன். அதுக்கப்புறம் திருப்பி ஸ்டார்ட்டே ஆகலை. நானும் மிதின்னு மிதிக்கிறேன். அப்புறம் என்னென்னு கீழே கொஞ்சம் குனிஞ்சு பார்த்தா தான் தெரியுது, பேட்ரி கலண்டு கீழே விழுந்துருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி சைட் பாக்ஸ் அதில் இல்லை, ஆக்சிடெண்ட்டில் உடஞ்சி போயிருச்சு. அப்புறம் ஒரு வழியாக அப்படி இப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வண்டியோட ஓனர் என் அண்ணன் இங்கே இல்லை, அப்ராடில் இருக்கான். பெயிண்ட் கலர் அது இதுன்னு எல்லாத்தையும் மாற்றி ரெடி பண்ணுவோம் என்கிட்ட சொல்லியிருந்தான். ஸோ நான் தான் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் பார்த்து ரெடி பண்ணி விடணும். அவன் ஊருக்கு இன்னும் மேபி ஒரு 2-3 மாதத்தில் வருவான்னு நினைக்கிறேன், போட்டுறதுக்கு மாதிரி. மகாபிரபு, நீங்க இங்கே வந்துட்டீங்களா? இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 இருக்கும். ஈவினிங் ஒரு 5 o'clock மாதிரிலாம் வந்தாச்சுன்னா இந்த ரூட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது மதியம்னால வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஓகே கேஸ், ஸோ ஃபைனலாக ஒர்க் ஷாப்லேருந்து நான் வண்டி எடுத்துட்டேன். மொத்தமாக எவ்வளோ சார்ஜ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1400 ஆச்சு.
ஸோ கம்ப்ளீட்டாக என் வண்டியில் என்னென்ன ஒர்க்கெல்லாம் பார்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிளச் பெல்லோட ரப்பர் மாற்றிருக்காங்க. அப்புறம் வாப்ளிங் ஆகிற பிரச்சனை இருந்துச்சு, அதனால ஹெட் கேஸ்கெட்டு ஒன்று கூட சேர்த்து போட்டிருக்காங்க. அப்புறம் கார்பரேட்டர் க்ளீன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பேக் பிரேக் வந்து கரெக்டாக பிடிக்காமல் இருந்துச்சு, ஒரு மாதிரி இழுத்து அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறமா பார்த்திங்கன்னா ஆயில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து டோட்டலாக 1400 சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த வாப்ளிங் ப்ராப்ளம் எனக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆன மாதிரி தெரியல. இன்னும் நான் சின்னதாக எனக்கு ஃபீல் ஆகுது. கொஞ்ச நாள் ஓட்டி பார்த்தா தான் தெரியும். கைஸ், என் வண்டியோட எக்ஸாஸ்ட் நோட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ஓல்டு RX ஓனரை நான் ரோட்டில் மீட் பண்ணேன். அவங்களோட வண்டி அவங்க ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க, பார்த்தாலே தெரிஞ்சுது. அதே மாதிரி அவங்களோட எக்ஸாஸ்ட் நோட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே கைஸ், நான் ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கே லாஸ்ட் 2 டேஸாக ரொம்ப மழையாக இருந்தது. மழையில் நின்றதுனால வண்டியில் நிறைய ரஸ்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய சேரும் இருந்துச்சு. ஸோ நான் வந்ததும் வாஷ் பண்ணிட்டேன். வந்தப்போ இருந்த ரஸ்ட்டும், அதுக்கப்புறம் நான் அந்த ரஸ்ட்டை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இருந்த 2 வீடியோவுமே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் உங்களோட தாட்ஸை சொல்லுங்கள். இது நான் எப்படி இந்த ரஸ்ட்டை போக வைக்கணும்னு ஒரு வீடியோ தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றி ஸ்பெஷலாக ஒரு வீடியோ போடுறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் இன்னும் பார்க்குறோன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அப்போது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.